பாக்ஸ் ஆஃபீஸ் கில்லியாக சொல்லியடிக்கும் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் நடிப்பில் தீபாவளி என்று வெளியான அமரன் படம் ரிலீஸ் ஆன அன்றைக்கு விட நேற்று இந்தியாவிலேயே அதிகம் வசூல் செஞ்சிருக்கு. மேலும் இன்னைக்கும் அமரனுடைய வசூல் வேட்டை பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய வாழ்க்கையை அமரன் அப்படிங்கிற படமாக எடுத்திருந்தார் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி. சிவகார்த்திகேயனை முகுந்த் வரதராஜனாகவும் சாய் பல்லவியை அவருடைய மனைவி இந்து ரெபேகா வர்கீஸாகவும் நடிக்க வைத்திருந்தார். உலக நாயகன் கமல்ஹாசன் தயாரித்த அமரன் திரைப்படம் தீபாவளி பண்டிகை அன்று தியேட்டர்ல ரிலீஸ் ஆனது. தீபாவளிக்கு அமரன் தனியா ஒன்னும் வரல. ஜெயம் ரவியினுடைய பிரதர், கவினுடைய பிளட்டி பெக்கர் படங்களோட சேர்ந்துதான் வந்தது. இந்த நிலையில அமரன் படத்தினுடைய 3வது நாள் வசூல் விவரம் வெளியாகி இருக்கு. நேற்று இந்தியாவில மட்டுமே அமரன் படம் 21.75 கோடி வசூல் செய்திருக்கு. இது முதல் நாள் வசூலை விட அதிகமா. ரிலீஸ் ஆன அன்னைக்கு அமரன் படம் இந்தியாவில 21.4 கோடி வசூல் செய்திருந்தது. 2வது நாள்ல 19.15 கோடி வசூல் செய்திருந்தது. ரிலீஸ் ஆன 3 நாட்கள்லயே இந்தியாவில் மட்டுமே 62.30 கோடி வசூல் செய்திருக்கு. சிவகார்த்திகேயன் கெரியர்ல மிகப்பெரிய ஓபனிங் பெற்றதுடன் படு வேகமாக வசூல் வேட்டை நடத்தி வரும் படமாக அமரன் அமைஞ்சிருக்கு. அமரன் படத்துல மேஜர் முகுந்த் வரதராஜனாகவே வாழ்ந்திருக்கிறார் சிவகார்த்திகேயன் அப்படின்னு எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. படத்தினுடைய இறுதி காட்சியை பார்த்து அழாம இருந்தவங்க யாருமே இருக்க முடியாது. நம்மையும் அறியாம கண்ணீர் வந்துடுறத கவனிக்க முடியுது. மேஜர் முகுந்த் இறந்து விட்டார் அப்படின்னு தெரிஞ்சுதான் நம்ம படமே பார்க்க போறோம் அப்படின்னாலும் கடவுளே அவர் உயிர் பிழைச்சிட கூடாதா அப்படின்னு படம் பார்க்கும் போது தோணுனதை யாராலையும் மறுக்க முடியாது. அமரன் படம் பார்த்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூட கடைசியில் கண்ணெல்லாம் கலங்கி விட்டது என கமல்ஹாசனிடம் தொலைபேசியில தெரிவிச்சிருந்ததையும் நம்ம பார்க்க முடிந்தது. அமரன் படம் பார்த்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துமே அழுதிருக்காரு. இதற்கு நடுவுல முகுந்த் வரதராஜன் ஒரு ஐயங்கார் படத்துல சிவகார்த்திகேயனுக்கு பூநூல் போடல அப்படின்னு ஒரு கோஷ்டி விமர்சனத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. நாட்டுப்பற்று உள்ள படத்துல போய் இதெல்லாம் பார்க்கலாமா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல அந்த கும்பலுக்கு கடுமையான விமர்சனங்களும் பதிலடியும் கொடுக்கப்பட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் இதை மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்து தொடர்ந்து விடுமுறை இருக்கக்கூடிய, அதாவது நேற்றும் இன்றையும் தொடர்ந்து விடுமுறை அப்படிங்கிறதுனால இன்னுமே நாளுக்கு நாள் வசூல் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்த 2 நாட்களிலுமே நைட் ஷோ நிறைய தியேட்டர்கள்ல புக் ஆயிருக்கிறதையும் கவனிக்க முடியுது.